ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தன்யா சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். சூப்பர் மட்டும் இல்லைங்க, சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் பண்ணக்கூடிய ரெசிபியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு வெறும் 10 நிமிஷம் தான் நமக்கு ஆகும். அது கூட தேவையில்லைங்க, 5 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் ரெசிபியை நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதை நம்ம மைதாவோ இல்லை வெள்ளை சர்க்கரையோ சேர்த்து செய்ய போகிறதில்ல. கோதுமை மாவை வச்சு நாட்டு சர்க்கரை வச்சு ஒரு சூப்பரான 4 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறேன். இது உண்மையுமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சு அது தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/4 கப் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 1/4 கப் அளவு உருக்கி வச்சுருக்க நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஆயில் நல்லா சூடாகணும். நீங்கள் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் இந்த மாதிரி ஆயில் சேர்க்கக்கூடாது. வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்க்கணும். அதுக்கப்புறம் இது கூட 1 கப் அளவு கோதுமை மாவு, கோதுமை மாவு சேர்த்துட்டு அது நல்லா அந்த எண்ணெயில் ஒரு நிமிஷம் கிட்டத்தட்ட நம்ம வறுக்கணும். நல்லா ஓரளவுக்கு வறுப்படணும். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இது கூட 1/2 கப் அளவு நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் ஸ்வீட்னஸ் எவ்வளோ நீங்கள் சேர்த்துப்பீங்களோ அந்தளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட தண்ணி நம்ம சேர்க்கணும். ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூட இன்னொரு 1/4 கப் அளவு தண்ணி, கால் கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நம்ம நல்லா கலந்துக்கணும். இப்போ மொத்தமாக இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம கலந்ததுக்கப்புறம் நம்ம 1/2 கப் தண்ணியும் 1/4 கப் பாலும் சேர்த்துருக்கோம். ஒரு 1/2 கப் தண்ணி இன்னும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வேகிறக்குள்ளே ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்வீட்டை இதில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படியே சாப்பிட்டாலும். ஆனால் ஒரு அழகுக்காக இந்த மாதிரி நம்ம ஷேப் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். ஆடி 1க்கு சூப்பரான ஸ்வீட் ரெடி. இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.